ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நமக்கு நாமே அப்படின்றதுக்காக இன்றைக்கி சளி நிவாரணிக்காக இது இஞ்சி துளசிப்பா இது ரெண்டும் எடுத்துக்கணும். சம அளவு எடுத்துக்கிட்டு குழந்தைங்களுக்கு கொடுக்கக்குள்ள கொஞ்சம் கம்மியாக கொடுக்கணும்ப்பா. இது கொஞ்சம் பெரியவங்களுக்கு, அதனால் நான் நிறைய போட்டிருக்கேன். ஓகேங்களா? இதில் ஃபுல்லாக போட்டு நாம் அரைக்கணும். அரைச்சி அதோட சாறை குழந்தைங்களுக்கு பெரியவங்களுக்குன்னா 10 ml கொடுக்கணும். குழந்தைங்களுக்கு அப்படின்னா 5 ml கொடுக்கணும். இதை நாம் இப்போ இதில் போட்டு அரைக்க போகிறோம். ஃபஸ்ட்டு இப்படி இடிச்சிக்கோங்க. அதுக்கப்புறம் இந்த மாதிரி நான் காட்டுறேன் பாருங்கள். இந்த மாதிரி இதை இப்படி அரைக்கணும். இங்கே பாருங்கள், நல்லா சாறு அப்படியே வருது பாருங்கள். இது மாதிரி நல்லா அரைக்கணும். நல்லா அரைச்சி அந்த சாறு வந்த பிறகு நாம் இதை ஒரு யானத்தில் இப்படி சேர்த்து அதை பிழிஞ்சு எடுத்துக்கலாம். இங்கே பாருங்கள், இல்லை வந்துச்சு. இந்த சாறு கொஞ்சம் வந்திருக்கு. இன்னும் கொஞ்சம் இஞ்சி இதுவும் இருக்குது. இன்னும் இந்த சாறை எடுத்துகிட்டு கூட நீங்கள் திருப்பி அரைக்கலாம். அதை பற்றி ஒன்றும் தப்பு கிடையாது. இங்கே பாருங்கள், இந்த பிழிஞ்சி சாறு எடுத்துட்டேன். இன்னும் இந்த கப்பு இருக்குது. நம்ம கஷாயம் போடுறதுக்கு கூட அதை யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ இந்த சாறு வடிக்க போகிறேன். வடிச்சிட்டு இதை நீங்கள் குழந்தைங்களுக்கு கொடுத்தீங்கன்னா சளி சுத்தமாக அறவே இருக்காதுங்க. ரொம்ப சளி நிறையா இருக்குது அப்படின்னா 3 வாட்டி கொடுக்கணும். 3 வாட்டினா 3 நாள் காலையில் வெறும் வயிற்றில் கொடுங்க. அதுக்கப்புறம் இது ரொம்ப காட்டாக இருக்குது, குழந்தைங்க குடிக்க மாட்டேன்றாங்க அப்படின்னா கொஞ்சோண்டு தேன் கலந்து கொடுக்கலாம். அதில் ஒன்றும் தப்பு இல்லை. நம்ம இதை கொடுத்துட்டு இதை கஷாயம் பண்ணி நாம்ளும் சாப்பிடலாம். அந்த கப்பி எடுத்து போட தேவையில்லை. கஷாயம் பண்ணி நாம் சாப்பிடலாம். ரொம்ப நல்லதுங்க. இப்போ கிளைமேட் சேஞ்ச் ஆகுது. சளி இருமல் நிறைய இருக்குது. அதனால இது கொடுத்துருக்கேன். எல்லோரும் பயன்பெறுங்க. உமன் கிரியேட்டர்ஸ் குரூப்பிலிருந்து உங்களுக்காக சுகந்தி சத்யநாராயணன்.